ஜெயா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். குருவே சரணம் நிகழ்ச்சியில் இன்றைய தினம் நாம் தரிசிக்கக்கூடிய சித்தர் அகப்பேய் சித்தர். ரொம்ப வித்தியாசமாக இருக்கு. என்னடா பேயெல்லாம் அந்த பேரில் ஒட்டிட்டு இருக்கே, பயப்படக்கூடாது. அகம் அப்படின்னா உள்ளம்னு அர்த்தம். அகம் அப்படின்னா உள்ளம்னு அர்த்தம். இந்த உள்ளத்துக்குள்ள, அதாவது நம்மளோட மனசுக்குள்ள ஒரு பேய் உட்கார்ந்து கொண்டு நம்மை ஆட்டி படைக்கிறது. அதனது செயல்பாடுகளுக்கு ஏற்ப நாமெல்லாம் ஆடிக்கொண்டிருக்கிறோம். உள்ள ஒரு பேய் உட்கார்ந்ததுன்னா வெறித்தனமா ஆடும். உள்ள ஒரு கடவுள் இருந்தார், ஒரு குரு இருந்தாருன்னா சாத்வீகமான மனசு நமக்கு கிடைக்கும். இந்த மனசு எந்த இடத்துலையும் அலைப்பாயாது. இந்த உள்ளத்தில் பேய் இருந்ததுன்னா மனசு அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். இவருடைய பூர்வாசிரம பெயர் நாயனார்னு பேர். திருவள்ளுவருடைய மரபில் வந்தவர் என்று சொல்லப்படுகிறது. இவர் பேர் நாயனார்னு பேர். நம்ம எல்லாருக்குமே தெரியும், சொல்லுவோம் இல்லையா, என்னடா உன் மனசுக்குள்ள பேய் உட்காந்து ஆட்டுதா, நான் சொல்றத கேட்கவே மாட்டேங்கிறியே அப்படின்னு வீட்டில் அப்பா அம்மா சொல்லுவாங்க. பல இடத்துல பார்த்துருக்கோம் இல்லையா, நீ என்னடா மனுஷனா, உன் மனசுக்குள்ள என்ன சாத்தானா உட்காந்துருக்கு அப்படின்னா, விரும்பத்தகாத செயல்களை செய்யக்கூடியவர்கள் மனசுல என்ன இருக்கும், பேய் இருக்கும். அதை கண்டுபிடிச்சு நமக்கு சொல்லி அதிலிருந்து நாம் எப்படி மீள வேண்டும் என்பதை சொன்னவர் இந்த நாயனார். இதை சொன்ன காரணத்தினால பின்னாட்கள்ல இவருடைய பெயர் அகப்பேய் சித்தர் என்று ஆகிவிட்டது. இவரோட தொழில் என்ன தெரியுமா, இவங்க குடும்பத்தோட தொழில் நெசவு. நெசவு அப்படின்னா துணி நெய்யறது, புடவை, வேஷ்டி இதெல்லாம் தயார் பண்ணி கொண்டு போய் அங்கங்கே விற்பனை செய்வது. எப்போவுமே கொஞ்சம் கஷ்டப்பட்டாதான் நமக்கு தெரியும். வாழ்க்கையில் என்ன சொல்லுவோம், வாழ்க்கையில் ஒருத்தர் முன்னுக்கு வரணும் அப்படின்னா அனுபவங்கள் நிறைய கிடைக்கணும். அனுபவங்கள் கிடைக்கணும்னா சமூகத்தோட அடித்தட்டுல நம்ம இருக்கணும். அதாவது கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டால்தான் இந்த உலகத்தை பற்றி புரிந்து கொள்ள முடியும். பலதரப்பட்ட மனிதர்களை நாம் சந்திக்க வேண்டும். மனிதர்கள் எப்படியெல்லாம் வாழ்கிறார்கள் நம்ம பார்க்கணும். ஒரு தவறான ஒரு ஆசாமியை பார்த்தோம் அப்படின்னா, ஆஹா இவனை போல் நாம் வாழவே கூடாது முடிவெடுக்கணும். ஒரு நல்ல ஆசாமி பார்க்குறோம், ஒரு நல்ல நீதி நெறி தவறாமல் வாழ்ந்து வருகிறார், பூஜை பண்ணுறார், கடவுளை வணங்குகிறார், நேர்மையாக வாழ்கிறார் அப்படின்னா அவரை பார்த்தவுடனே நம்ம நினைக்கணும், இவரை போல் நம்ம இருக்கணும் நினைக்கிறோம். இதுக்கு என்ன வேணும், அனுபவம் வேணும். பல மக்களை பார்த்தால்தான் நமக்கு என்ன தெரியும், எது நல்லது எது கெட்டது அப்படின்னு நமக்கு தெரியும். இவருக்கு யாருக்கு, நாயனார் நம்ம பார்க்குறோம் இல்லையா, அவர் நெசவு தொழில்னு சொன்னோம். அவர் என்ன பண்ணுவார், புடவையெல்லாம் தலைக்கு மேலே ஒரு மூட்டையாக வச்சு எடுத்துகிட்டு போவார். ஒரு நாளைக்கு வீட்டை விட்டு வெளியில் வர ஒரு புடவை, நிறைய புடவைகள். இந்த புடவைகள் என்ன, பக்கத்தில் அதே ஊரில் ஒரு கடை, இந்த புடவைகள் விற்கக்கூடிய ஒரு கடை. அந்த கடையோட உரிமையாளர் இவருக்கு சொந்தக்காரர். யார், நாயனாருக்கு சொந்தக்காரர். அவர் கொஞ்சம் புடவையெல்லாம் கேட்டிருந்தார். அதனால் வீட்டில் காலையில் புடவையெல்லாம் எடுத்து ஒரு துணியில் வச்சு கட்டி அதை தலைக்கு மேலே மூட்டையாக வச்சுட்டு வீட்டை விட்டு இறங்கி நடக்கும்போது இந்த மூட்டையை கீழே இறக்கி வச்சுட்டு தனது உடைகளை எல்லாம் சரி பண்ணிவிட்டு வேட்டியெல்லாம் சரியாக கட்டிட்டு நடக்கிறதுக்காக அந்த மூட்டையை எடுக்கிற போது, இந்த திண்ணையிலேருந்து எடுக்கிற போது ஒரு காகம், ஒரு காக்கா வந்து அவரோட தலையில் அப்படி கொத்திட்டு போயிடுச்சு. தலையில் கொத்திட்டு போயிடுச்சு. காக்கா வந்து தலையில் வந்து கொத்திச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து ஒரு அபசகுணமாக சொல்வார்கள், ஒரு துர்சகுணமாக சொல்வார்கள். நம்ம ஏதான காரியமாக வெளியில் போகிறோமா, அந்த சமயத்தில் என்ன பண்ணுவாங்க, என்னடா அது ஒரு நல்ல காரியத்துக்காக நம்ம போகிறோம், இந்த காக்கா வந்து தலையில் கொத்திடுச்சே அப்படின்னு உட்காந்துருவாங்க. ஒரு துர்சகுணமாக கருதுவார்கள். இன்றைக்கும் உண்டு. ஒரு காக்கா வெளியில் போகும்போது தலையில் கொத்திட்டு இல்லை தலையில் தட்டிட்டு போயிடுச்சு அப்படின்னா நம்ம அடுத்து குளிக்கணும். உடனே
குளிக்கணும், குளிச்சா அந்த தோஷம் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் என்ன பண்ணினார், என்னடா அது இன்னைக்கு சகுனம் சரியில்லையே, இன்னைக்கு நிறைய புடவைகளை விற்கணும்னு நம்ம கிளம்பினோமே, காக்கா வந்து கொத்துறதே, சரி பரவாயில்ல அப்படின்னு வீட்டுக்குள்ளே போய் கிணற்றடியில் குளிச்சுட்டு பூஜை ரூமுக்குள்ளே வந்து உட்காந்து சிவனை கொஞ்சம் தியானம் பண்ணிட்டு சிவனுக்கு கொஞ்சம் புஷ்பங்களையும் போட்டு முடிச்சுட்டு வெளியில் வர, நெற்றியில் திருநூறுலாம் போட்டுவிட்டு வெளியில் வர, வெளியில் இருக்கிற அந்த துணி மூட்டையை எடுத்து தலைக்கு மேலே வச்சுட்டு கிளம்புற. எங்கே கிளம்புறார், அதே ஊரில் கடத்தொருவில் இவருடைய உறவினர் ஒருத்தர் ஜவுளி கடை வச்சிருக்கார், துணிகள் கடை வச்சிருக்கார். அந்த கடைக்கு போய் புடவைகள் சிலவற்றை கொடுத்தால் பணம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த மூட்டையை எடுத்துட்டு போற. அந்த கடை வீதியில் குறிப்பிட்ட அவரது உறவினர் கடைக்கு முன்னால பார்த்தா ஒரே கூட்டமாக காணப்படுகிறது. ஏராளமான அன்பர்கள் அந்த கடைக்கு முன்னால் திரண்டு காணப்படுகிறார்கள். காலை நேரம் அது. என்னடா அது, இந்த நேரத்தில் இவ்வளோ பேர் கூடியிருக்காங்க, அதுவும் நமது உறவினர் கடைக்கு முன்னால், இந்த கடைக்குத்தானே புடவைகளை நாம் தருவதற்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு கிட்டக்க போறார். அங்கே என்ன காட்சியை கண்டார், நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.